served in மண்பானை. அப்படி திறந்தீங்கன்னா அப்படியே ஆவி பறக்கும். ஸோ மீன் குழம்புலாம் வந்து மண்பானையில் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கறது தான் வந்து இயற்கை முறையிலேயே ஆன மண்பானை ஃப்ரிட்ஜுங்க. ஸோ இதோட ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. குடம் இருக்கு, அம்மி இருக்கு, எல்லாமே வந்து இந்த மண்பானையிலேயே வந்து செஞ்சிருக்காங்க. நம்ம கிச்சன்ல இருக்க வேண்டிய ஒரு பொருள் இந்த மண்பானை. இது பார்த்தீங்கன்னா மண்பானையிலேயே ஒரு பேன் மாதிரி செஞ்சிருக்காங்க, தவா. ஸோ இதில் வந்து நீங்க கிரேவி ஐட்டம்ஸ் இல்லை ஃப்ரை ஐட்டம்ஸ் இன்னைக்குமே எல்லார் வீட்லையுமே மண்பானையில் செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வந்து வாழுங்க. இங்க பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட மண்பானையிலேயே என்னென்ன பாத்திரம் உங்களுக்கு ஸ்டீல்ல கிடைக்குமோ அத்தனை பாத்திரமும் மண்பானையிலேயே வச்சிருக்காங்க. இதுல 2 புடிகளோட வந்து வருது. சோ இந்த பிரிமனை பாத்தீங்கன்னா வெறும் 70 ரூபாய். இந்த மண்பானையை வாங்கும் போது அதோட சேர்த்து இதையும் வாங்கிக்கங்க. அண்ட் கேஸ் இங்க பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா மண்பானை ஜக்கு, தண்ணி ஊத்தி வச்சு தண்ணி குடிக்கலாம். அண்ட் மண்பானை கிளாஸ். ஸோ கைஸ் இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக மண்பானை பொருட்களாக வந்து பார்க்க போகிறோம். இந்த ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் கணபதியில் வந்து இருக்கு. ரூட்ஸ் கம்பெனிக்கு ஆப்போசிட் இருக்கு, சங்கனூர் ரோடு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அழகான மண்பானை பொருட்கள்லாம் இருக்கு. ஸோ அதை தான் வந்து நம்ம மெயினாக பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மண்பானை வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் வைஸ் இதில் நீங்கள் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடலுக்கு. இந்த மண்பானை பார்த்தீங்கன்னா அழகா செஞ்சுருக்காங்க. இது வந்து ஒரு மூடியோட இருக்குது. இதில் நீங்கள் வந்து குழம்பு வைக்கலாம், இல்லை குழம்பு ஊற்றி வச்சுக்கலாம், அந்த மாதிரி எல்லாமே பண்ணலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அதிலே கொஞ்சம் அடுத்த சைஸு பார்த்தீங்கன்னா மண்பானை சட்டிங்க. மேலே வந்து ஒரு மூடியோட வருது. சமைச்சு நீங்கள் எல்லாத்தையும் இதில் வந்து வச்சுக்கலாம். பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இந்த மண்பானையில் நீங்கள் வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து கெட்டு போகாது, நீங்கள் என்ன வைக்கிறதா இருந்தாலும். ஸோ 4 நாள் இதில் வந்து நீங்கள் ஒரு குழம்பு வைக்கிறீங்கன்னா கூட அப்படியே இருக்கும். அண்ட் இயற்கையா உங்களுக்கு வந்து டேஸ்ட் வைஸ்மே நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் கைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மண்பானை சட்டி. இதுல பாத்தீங்கன்னா நீங்க அழகா குழம்புலாம் வச்சிடலாம். மண்பானையில வைக்கிறதுல பெனிஃபிட் என்னன்னு பாத்தீங்கன்னா மண்ணில இருந்தா வந்தோம், திரும்பி மண்ணுக்கு தான் போறோம். அப்போ வந்து நம்ம நடுவில் எதுக்கு இந்த ஸ்டீல்ல எல்லாம் செஞ்சு சாப்பிடணும்? இன்னைக்குமே எல்லார் வீட்லயுமே மண்பானையில செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வந்து வாழுங்க. மண்பானை பொருட்கள் வந்து இந்த கடையில வந்து உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவா இருக்கு. ஸோ நீங்க இந்த கடைக்கு வந்தீங்கன்னா இதை வாங்கிடலாம். இங்க பாத்தீங்களா கைஸ், மண்பானை குழம்பு வைக்கிற சட்டிகள்ல நிறைய டிசைன் வந்து இவங்க கிட்ட இருக்கு. ஸோ நீங்க நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் கைஸ் இது பாத்தீங்கன்னா மண்பானையிலேயே ஒரு பேன் மாதிரி செஞ்சிருக்காங்க, தவா. ஸோ இதுல வந்து நீங்க கிரேவி ஐட்டம்ஸ் இல்ல ஃப்ரை ஐட்டம்ஸ், செமி ட்ரை, அந்த மாதிரி நீங்க எது வேணா செஞ்சுக்கலாம். ஸோ தவா மாதிரி இருக்கு இந்த ஸ்டைல். பாத்தீங்கன்னா மண்பானையிலே ஒரு குண்டா ஸ்டைல் மாதிரி 2 சைடு உங்களுக்கு பிடியோட வந்து வருது. இங்க பாருங்க கைஸ், மண்பானையில ஒரு ஆப்பச்சட்டி, ஆப்பா செஞ்சு சாப்பிடலாங்க. இது இருந்ததுன்னா பார்க்கவே ஒரு சூப்பரா இருக்குல்ல, கூலா. ஆப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம லேடிஸ் நிறைய பேர் வந்து சில இதுல சேர்த்து கஷ்டப்படுவாங்க, ஒழுங்கா ஆப்பம் வராது. இந்த மண்பானை சட்டியில நீங்க ஆப்பம் செஞ்சீங்கன்னா ஈஸியா வந்து உங்களுக்கு நல்லா வந்துடும். நெக்ஸ்ட் கைஸ் இங்க பாருங்க, இது வந்து மண்பானையில செய்யப்பட்ட ஒரு எண்ணெய் சட்டி. 2 சைடுமே பிடி வருது பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா கடாய், வானலி கடாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட மண்பானையிலேயே என்னென்ன பாத்திரம் உங்களுக்கு ஸ்டீல்ல கிடைக்குமோ அத்தனை பாத்திரமும் மண்பானையிலேயே வச்சிருக்காங்க. இதுல 2 புடிகளோட வந்து வருது. 2 சைஸுமே இருக்கு. ஸோ இது கூட நீங்க வாங்கி சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க எல்லாத்துலயுமே எல்லா அடுப்புலயுமே வந்து யூஸ் பண்ணலாம். கேஸ் அடுப்பு, எந்த அடுப்புல வேணா யூஸ் பண்ணிக்கலாம். கைஸ் இங்க பாத்தீங்கன்னா பிரிமனை இது இருக்கு, மண் பாத்திரத்தை இறக்கி வைக்கிறது. ஸோ இதுவுமே இங்க வந்து கிடைக்குது. ஸோ இந்த பிரிமனை பாத்தீங்கன்னா வெறும் 70 ரூபாய். இந்த மண்பானையை வாங்கும் போது அதோட சேர்த்து இதையும் வாங்கிக்கங்க. ஸோ இப்போ நீங்க வந்து இறக்கி அழகாக வச்சிடலாம். ஸோ இந்த பிரிமனையிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு நான் வந்து அப்படி காட்டுறேன். அண்ட் கேஸ் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா மண்பானை ஜக்கு, தண்ணி ஊற்றி வச்சு தண்ணி குடிக்கலாம். அண்ட் மண்பானை கிளாஸ். ஸோ மண்பானையில் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா தண்ணியை வந்து ஐஸ் வாட்டர் மாதிரி கூலிங்காக இருக்குங்க. அண்ட் ரொம்ப தண்ணியோட டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். அண்ட் மண்பானை கிளாஸ் இருக்கு. ஸோ நீங்கள் ஒரு 10 கிளாஸ் வாங்கி நீங்கள் வச்சுக்கலாம். இதோட விலைலாம் பார்த்தீங்கன்னா வெறும் 25 ரூபாய் தான் ஒரு கிளாஸ். ஸோ வாங்கி நம்ம வந்து இதில் தண்ணி ஊற்றி நம்ம வந்து டெய்லி குடிச்சிட்டு வந்து வரும்போது ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லதுங்க. ஸோ மண்பானை தண்ணி, மண்பானை ஜாடி வாங்கி வைங்க. இதுல ஃபுல்லா தண்ணி நிரப்பி வச்சிருங்க. அண்ட் ஊத்தி நம்ம வந்து குடிச்சுக்கலாம். இதுலயே 2 சைஸ் இவங்க கிட்ட இருக்கு. ஸோ இது ஒரு ஜாடி. ஸோ இது எல்லாத்துலயுமே உங்களுக்கு மூடியோட வந்துடும். ஸோ உங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. இதே பார்த்தீங்கன்னா மண்பானை ஜாடி, வாட்டர் பாட்டில் மாதிரி ஸ்டைல்ல இருக்கு. பட் இதுவுமே ஒரு ஜாடி தான். இதுக்குள்ளே நீங்க தண்ணி ஊற்றி நம்ம டைனிங் டேபிள்ல வச்சிட்டீங்கன்னா அப்படியே வந்து தாகம் அடிக்கும் போது எடுத்து ஊற்றி சோமபானம் ஊற்றி இப்படி வந்து நம்ம குடிக்கலாம். மண்பானை ஜாடி.
ஸோ கைஸ் இங்கே பாருங்க, நம்ம மண்பானை ஜாடியிலே இன்னொரு ஷேப்ல இருக்கு, தண்ணி ஊற்றி வைக்கிறது. அழகா இந்த டிசைன்ஸ்லாம் வந்து போட்டிருக்காங்க. ஃபுல்லாவே வந்து மண்பானை ஜாடி தாங்க. ஃபினிஷிங்லாம் சூப்பரா இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க ஹேண்டில் வித் கேர், கொஞ்சம் பத்திரமா யூஸ் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது மண்பானை தட்டு. ஸோ இந்த தட்டில் நீங்க வந்து தட்டில் சாப்பாடு போட்டு சாப்பிடலாம். மண்பானை தட்டில் நீங்க வந்து சாப்பாடு போட்டு சாப்பிட்றதுனால அதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது ஹெல்த் வைஸா. நெக்ஸ்ட் கைஸ் பார்த்தீங்கன்னா மண்பானை தயிர் ஜாடி. ஸோ இதுல வந்து நீங்க தயிர்லாம் ஊற்றி வச்சுட்டா ஒரு 2-3 நாள் ஆனாலும் கெடாம அப்படியே இருக்கும். ஸோ அதுதான் வந்து மண்பானை ஜாடியோடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்கறது பார்த்தீங்கன்னா மண்பானையிலே அழகான டீ கப்பு. ஸோ டீ குடிக்கிற லவர்ஸ் மண்பானையில ஊற்றி டீ குடிங்க, அதுவுமே உங்களுக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ சூடா இருந்தாலும் அப்படியே இருக்கும், கூலிங்கா இருந்தாலும் அப்படியே இருக்கும். ஸோ இந்த மண்பானை டீ கப்லாம் பார்த்தீங்கன்னா இது 70 ரூபாய், இது வந்து 90 ரூபாய், அந்த மாதிரி சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாறுது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது ஒரு 2 வகையான மண்பானை கிளாஸ். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒரு எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில ஒரு மண்பானை கிளாஸ் செஞ்சிருக்காங்க. இதுல நீங்க வந்து தண்ணி, ஜூஸ், பால், மோர் எதுவா இருந்தாலும் ஊற்றி நீங்க குடிக்கலாம். ஸோ இதுவுமே அப்படிதான் மண்பானை கிளாஸ். ஸோ இதெல்லாம் நம்ம ஊற்றி குடிக்கும் போது நமக்கு ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மண்பானை வந்து சாசர், கப்பன் சாசர் மாதிரி. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சைஸுக்கு ஏற்ற மாதிரி 60 ரூபாய், 70 ரூபாய் அந்த மாதிரி வரும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்பானையிலே உங்களுக்கு வந்து விளக்குகள்லேயே பல வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ நீங்க ஃபெஸ்டிவலுக்குலாம் விளக்கு வைக்கிற தட்டுக்கள் இதெல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கும். கைஸ், நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா அழகான மண் பானை. ஸோ இதில் வந்து நீங்கள் சாதம் வடிக்கலாம், தண்ணி ஊற்றி வைக்கலாம், எல்லாமே வந்து பண்ணலாம். மண்பானை பொருட்கள்ல A to Z எல்லாமே இவங்க கிட்ட இருக்குங்க. நீங்க வந்து மண்பானையில வந்து சாதம் வச்சீங்கன்னா கெட்டே போகாதுங்க. அது மட்டும் இல்லாம அவ்வளோ நல்லது உடம்புக்கும், குளிர்ச்சி ரொம்ப அதிகம். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது இந்த அழகான மண்பானை உருளி. செம வெயிட்டுங்க, ஹெவி குவாலிட்டி. அண்ட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகா இருக்குன்னு பார்த்தீங்களா. ஸோ இதில் வந்து நீங்க சமையல் பண்ணிட்டு எல்லாமே நீங்க வந்து வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கும். சர்வ்டின் மண்பானை. அப்படி திறந்தீங்கன்னா அப்படியே ஆவி பறக்கும், உள்ளுக்குள்ள வந்து அப்படியே குழம்புலாம் வந்து மிதக்கும், செம்மையா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ மீன் குழம்புலாம் வந்து மண்பானையில வச்சீங்கன்னா சூப்பரா இருக்கும். நம்ம கிச்சன்ல இருக்க வேண்டிய ஒரு பொருள் இந்த மண்பானை சட்டி. ஸோ மினியேச்சர் குக்கிங் ஐட்டம் இதெல்லாம். ஸோ பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. குடம் இருக்கு, அம்மி இருக்கு, எல்லாமே வந்து இந்த மண்பானையிலேயே வந்து செஞ்சிருக்காங்க. இங்க பாத்தீங்களா அம்மி அரைக்கிறது. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து இது வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ இங்கேயுமே வந்து மினியேச்சர் செட் வந்து நிறைய இருக்கு. மண்பானை அடுப்பு மினியேச்சர் செட்ல. ஓகே, மாக்கல்ல பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு மினியேச்சர் செட்டு. ஸோ சின்ன குழந்தைங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு நல்லா விளையாடிட்டு இருப்பாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு தேவையான மினியேச்சர் டாய்ஸ் எல்லாமே வந்து இங்க இருக்கு. ஸோ இந்த மினியேச்சர் முறை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரேரா, அவ்வளவு எங்கேயுமே கிடைக்காது. சின்ன குழந்தைங்க கிட்ட அவங்க விளையாடிட்டு இருப்பாங்க. கைஸ், இந்த வீடியோல நம்ம வேற லெவல்ல வந்து யாருமே காட்டாத ஒரு பொருளை நம்ம வந்து காட்ட போறோம். அதான் பாத்தீங்கன்னா மண்பானை ஃப்ரிட்ஜ். எல்லாருக்குமே வந்து ஃப்ரிட்ஜ் வந்து வாங்குறது கஷ்டமா இருக்கும். எல்லாம் 10,000 20,000 அந்த மாதிரி கம்மியான ஒரு பட்ஜெட்ல இயற்கையான முறையில ஒரு மண்பானை ஃப்ரிட்ஜ் பார்க்க போறோம். வாங்க கைஸ், பாத்தீங்கன்னா நம்ம பார்க்கறதுதான் வந்து இயற்கை முறையிலேயே ஆன மண்பானை ஃப்ரிட்ஜுங்க. ஸோ இதோட ஸ்பெஷாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா இந்த கேப்ல வந்து நீங்க வந்து தண்ணி ஊத்திட்டீங்கன்னா ஸோ இந்த சென்ட்ரல் வந்து கையில எடுத்துடலாம். ஸோ போயிடும். சோ அதுக்கப்புறமா இந்த சென்டர்ல உள்ள பொருள்ல நீங்க வந்து பழம், காய்கறிகள் எல்லாத்தையுமே வந்து போட்டு வச்சுக்கலாம். போட்டு வச்சுட்டு இப்படி நீங்க வந்து அழகா மூடி வச்சிடலாம். சோ இதுல வந்து நீங்க வைக்கும் போது ஒரு 4-5 நாள் ஆனா கூட உங்களுக்கு வந்து கெட்டே போகாது. அது மட்டும் இல்லாம ஃப்ரிட்ஜ்ல எல்லாம் வச்சீங்கன்னா அவ்வளவு ஒரு ஹெல்த்தி கிடையாது, கெட்டு போகாது, பட் அது ஹெல்த்தி கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இதுல வந்து நீங்க வைக்கிறதுனால இயற்கை முறையிலேயே நீங்க வந்து ப்ரிசர்வ் பண்ண முடியுது. நோ கரண்ட் செலவு, நோ ஃப்ரிட்ஜில் வர மாதிரி அந்த கேஸ் எல்லாம் வந்து கெட்டு போகாம ஆக்கிறது கிடையாது. இயற்கையா தண்ணி அண்ட் மண்பானையிலேயே நீங்க வந்து இதை வந்து வச்சுக்கலாம். ஸோ கைஸ், பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கம்மியான பட்ஜெட்லேயே நீங்க வந்து இந்த ஃப்ரிட்ஜை வந்து நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து பிரத்யேகமா மாஷோ கடையில மட்டும்தான் கிடைக்குது, கோயம்புத்தூர்ல இருக்கு. ஸோ இங்க வந்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜை டெஃபினட்டா வாங்குங்க. ஸோ கைஸ், இந்த மண்பானையோட ஃப்ரிட்ஜை வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு வெயிட்டான ஒரு பொருள் தான். கைஸ், நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா இந்த பியூட்டிஃபுல்லான மண்பானையிலேயே செஞ்ச குக்கர். ஸோ இது வந்து நீங்க வேற எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது, நம்ம காட்டினாதான் நீங்க வந்து பார்க்க முடியும். ஒரு யூனிக்கான ஒரு பொருள். ஸோ இங்க பார்த்தீங்கன்னா அழகா வந்து மண்பானையிலேயே ஒரு குக்கர் வந்து செஞ்சிருக்காங்க. ஸோ இது இப்படி நீங்க கழட்டிட்டு ஸோ உள்ளுக்குள்ள வந்து பாருங்க. ஸோ எல்லாமே வச்சுட்டு நீங்க இதை வச்சுட்டு மூடியை போட்டு நீங்க வந்து விசில் வச்சிட்டீங்கன்னா அழகா வந்து உங்களுக்கு எதா இருந்தாலும் இந்த குக்கர்ல நீங்க வச்சிடலாம். மண்பானை குக்கர்லயே ரொம்ப ஹெல்த்தி. ஸோ மண்பானை குக்கர்ல வந்து மண்பானை பொருட்கள்ல நீங்க சமைக்கிறதுக்கு யூஸ் பண்றதுக்கு இந்த சைட்ல இந்த பொருட்கள் எல்லாமே இருக்கு. கைஸ், நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா அகப்பை. எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. இது வந்து சமையலுக்காக யூஸ் பண்றது. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல நீங்க குழம்போ சாதமோ எதையாவது இல்ல பிரியாணி எதையாவது கிண்டிங்கன்னா கூட உங்களுக்கு கையில சுடாது. இதே நீங்க ஸ்டீல்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இங்க சுட ஆரம்பிச்சிடும். அண்ட் அதை விட இது பாத்தீங்கன்னா இயற்கையான ஒரு பொருள், ரொம்ப வந்து ஒரு பெனிஃபிட், உடலுக்கும் நல்லது இதுல நீங்க எது செஞ்சாலும். ஓகே, இது கைஸ் பாத்தீங்கன்னா வெறும்
சின்னது இதோட சின்னது வந்து 60 ரூபாய், இது 70 ரூபாய். ரொம்ப சீப்பான ஒரு பிரைஸ்லயே உங்களுக்கு கிடைக்குது. சோ நம்ம லேடிஸ் வீட்ல சமையலுக்கு யூஸ் பண்ற மாதிரி நிறைய பொருட்கள் இங்க வந்து இருக்கு. வீட்டு உபயோக பொருட்கள் எல்லாமே இங்க வந்து இருக்கு. இதையும் நீங்க பாத்துக்கலாம். நம்ம வந்து இவ்வளவு நேரம் அந்த கடையில உள்ள எல்லா பொருளுமே வந்து பார்த்தோம். எல்லாமே யூனிக்கான பொருள். இவ்வளவு வித்தியாசமான பொருட்கள் நீங்க எங்கேயுமே பார்த்திருக்க முடியாதுங்க. இயற்கை வகையில ரொம்ப நல்லது. அண்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஆன்டிக் ஸ்டைல்லயுமே வந்து இருக்கு. ஒரு பழங்காலத்து ஒரு ஹிஸ்டரி. சோ இந்த காலத்துல பாத்தீங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்றாங்க. நம்ம சிட்டிலயும் இருக்கட்டும், வில்லேஜ்லயும் இருக்கட்டும், எல்லாருமே யூஸ் பண்றாங்க. சோ நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஒரு கலை நயத்தோட இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் எல்லாமே பண்ணுங்க நண்பா. நாளைக்கு இன்னொரு சூப்பர் வீடியோல உங்களை வந்து நான் சந்திக்கிறேன்.